ஃபுட் ஜர்னி சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டேஸ்டியான தட்டை. வாங்க இதை எப்படி ஈஸியாக டேஸ்டியாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் 1 கப் ஃபுல்லாக அரிசி மாவை எடுத்துக்கிறேன். அது கூட 5 ஸ்பூன் அளவுக்கு நம்ம முழு உளுந்தை வறுத்து அதை திரித்து வச்சுருக்கிறேன். இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது கூட பொடி பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பொடியாக நறுக்கிக்கோங்க. கூட பூண்டு, இது ஒரு 25 பல் பூண்டு இருக்கும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூள், தேவையான அளவுக்கு சால்ட்டு. உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதை போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம கடலைப்பருப்பு ஆட் பண்ண போகிறோம். இதை 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இவ்வளோத்தையும் சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இது கூட சூடு பண்ண ஆயில் ஆட் பண்ணிக்க போகிறேன். ஸோ ஆயில் நல்லா சூடு பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அதையும் ஆட் பண்ணிடலாம். அதே சேர்த்து நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. இது நல்லா ரெடி ஆனதுக்கு அப்புறமா இதில் கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே யூஸ் பண்ணுற ஒரு ஸ்நாக்ஸ் அப்படின்னா அது தட்டை. ஸோ கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த தட்டையை ரெடி பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களோட கமெண்ட்டை எனக்கு மறக்காமல் தெரியப்படுத்துங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். செகண்ட் டைம் பண்ணும்போது ரொம்பவே ஈஸியாக வந்துடும். அவ்வளோதான். மாவு இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மாவில் 1 ஸ்பூன் ஆயில் ஊற்றி வச்சுட்டு அதை நான் ஒரு 10 மினிட்ஸ்க்கு மட்டும் செப்பரேட்டாக வச்சிடறேன். இப்போது இதை நம்ம இந்த மாதிரி உருட்டி பார்த்தோம் அப்படின்னா கையில் ஒட்டாமல் வரணும், அவ்வளோ இருக்கணும் மாவு பதம். ஸோ அதிலே நீங்கள் வந்து தண்ணி நிறைய இருக்கா இல்லை கரெக்டாக இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்மளுக்கு கரெக்டாகவே இருக்குது. இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு இந்த மாதிரி ஆயில் கவர் எடுத்துக்கலாம். இதில் வச்சு தான் நம்ம இன்றைக்கி தட்டை பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி கவர் இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலான பாலித்தீன் கவர் கூட எடுத்துக்கலாம். இப்போது இதை வச்சுட்டு லைட்டாக ஒரு புஷ் மட்டும் பண்ணிவிட்டு இதை நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போது மேலே இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை வச்சு நல்லா இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கணும். இந்த மாதிரி தேய்க்கக்கூடாது. நம்ம தேய்ச்சோம் அப்படின்னா நம்ம உள்ளே போட்டிருக்க கடலைப்பருப்பு எல்லாமே இருக்கிறதுனால டிஃப்ரெண்ட்டாக வந்துடும். ஸோ ஜஸ்ட் இந்த மாதிரி புஷ் பண்ணி மட்டும் விட்டுக்கோங்க. கரெக்டான ஷேப்புக்கு வந்துடும். இப்போ சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம சூடான ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்துட வேண்டியதுதான். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஆயில் சூடானதுக்கப்புறமா போடுங்க, அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் நீங்கள் இதை வச்சுக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எண்ணெய் வடிய வச்சு எடுத்துடலாம். அவ்வளோதான், சுவையான தட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம உடைச்சு பார்த்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான தட்டை ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ஃபுட் ஜர்னி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃபுட் ஜர்னி தமிழ்.